ஹலோ கைஸ், நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா SJCAM 4000R. இந்த கேமராவோட குவாலிட்டி, அப்புறம் அதோட பேட்டரி லைஃப், அப்புறம் இந்த கேமரா வந்து மோட்டோலாக்கு செட் ஆகுமா இல்லையான்னு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். ஸ்ட்ரெயிட் நம்ம அன்பாக்சிங்குள்ளே போயிடலாம். பாக்ஸோட ஃப்ரண்ட்டில் கேமரா வந்து 4K 30 ஃப்ரேம்ஸ் வரைக்கும் எடுக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கேமராவில் வைஃபை ஆப்ஷன் இருக்குது. 30 மீட்டர்ஸ் வரைக்கும் வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. பாக்ஸோட பேக்கில் பார்த்தோன்னா கேமராவோட ஸ்பெக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வீடியோ எந்தெந்த ரெசல்யூஷனில் எடுக்கலாம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸுக்குள்ளே கேமரா வாட்டர் ப்ரூஃப் கேஸோடு வருது. ஒரு ஆக்சசரிஸ் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆக்சசரிஸ் பாக்ஸ்க்குள்ளே ஒரு யூசர் மேனுவல், ஸ்டிக்கர்ஸ், அப்புறம் USB கேபிள், ட்ரைபாட் மவுண்ட், பேஸ் பிளேட் வந்து 2 கொடுத்துருக்காங்க. கேமரா வந்து ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ண எல்லா தேவையான ஆக்சசரிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் கேஸ் வந்து நல்லா கல் மாதிரி இருக்குது. பில் குவாலிட்டி வந்து சூப்பராகவே இருக்குது இந்த வாட்டர் ப்ரூஃப் கேஸு. கேமராக்குள்ளே வந்து 900 mAh பேட்டரி ஒன்று கொடுத்துருக்காங்க. கேமரா பாடி வந்து சீப் பிளாஸ்டிக்கில் செஞ்சுருக்காங்க. கேமரா ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்குது. வைஃபைக்குன்னு ஒரு தனி பட்டன் கொடுத்துருக்காங்க. ஒரு USB போர்ட் வருது, ஒரு HD அவுட்புட் போர்ட் இருக்குது. மேக்ஸிமம் வந்து 64 GB மெமரி கார்டு வந்து சப்போர்ட் ஆகும்னு இந்த கேமரா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நார்மல் ஸ்க்ரீன் இருக்குது, அடுத்து வந்து ஃபோட்டோ ஸ்க்ரீன் இருக்குது, அப்புறம் வந்து ஸ்லோ மோஷன் ரெக்கார்டு ஸ்க்ரீன் இருக்குது. செட்டிங்ஸ்குள்ளே போனோம்னா நார்மல் வீடியோ ரெசல்யூஷனும் அப்புறம் ஃப்ரேம் ரேட்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸ்லோ மோஷன் வீடியோ ரெசல்யூஷனும் அதுக்கேற்ற ஃப்ரேம் ரேட்ஸை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். மற்றதெல்லாம் நார்மலான செட்டிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க இந்த கேமராவில். டெடிகேட்டட் வைஃபை பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மொபைல் SJCAM ஆப்போடு கனெக்ட் பண்ணி லைவ் வீடியோ பார்த்துக்கலாம். கேமரா டச் பண்ணாமலே வந்து வீடியோ ஆப்ஷன் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த கேமரா வந்து டைம் லாப்ஸ் ஆப்ஷன் இருக்குது. 0.5 செகண்ட், 1 செகண்ட், 2 செகண்ட், 5 செகண்ட் டைம் இன்டர்வல் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணிக்கலாம். வீடியோ ஷூட் பண்ணுறது மட்டும் இல்லை, வீடியோ வந்து டேரெக்டாக நம்ம மொபைலுக்கு டவுன்லோடும் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கு அப்புறம் வர வீடியோ எல்லாமே SJCAMல எடுத்த வீடியோஸ் தான். 1080 பிக்சல் 30 ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் வந்து நான் பேஸ் ஃப்ரேம் ரேட்ஸாக வந்து செட் பண்ணியிருக்கேன். 4Kல வந்து வீடியோ எடுக்கல, எடிட் பண்ண வந்து அந்தளவுக்கு நல்ல சிஸ்டமில், ஸோ வந்து 4Kல வந்து எடுக்கல. இந்த வீடியோ வந்து யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க குவாலிட்டியில் தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கேமரா வாங்கி நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடணும்னு நினச்சா சேம் வீடியோ குவாலிட்டி தான் வரும் உங்களுக்கும். இப்போ கேமரா வந்து கேஜுக்குள்ளேருந்து வெளியே எடுத்தாச்சு. இப்போ ஆடியோ குவாலிட்டி எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு நீங்கள் நோட் பண்ணிங்க. இது வந்து SJCAM 4000R. இது வாங்கின ப்ரைஸ் வந்து 3300 ஆன்லைன் ஆஃபரில் வாங்கினது. இதுக்குள்ளே ஒரு 16 மெகா பிக்சல் கேமரா இருக்குது. இந்த கேமரா வந்து எப்பவுமே ஒயிட் ஆங்கிள் தான் இருக்கும், நார்மல் ஆங்கிளில் இருக்காது. 4K ஆப்ஷன் இருக்குது, அப்புறம் வைஃபை ஆப்ஷன் இருக்குது. வைஃபை வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் மொபைலில் கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து லைவ் ஸ்பீடில் பார்த்துக்கலாம். நான் எடிட் பண்ணும்போது இந்த ஆடியோ வந்து ரொம்ப லோவாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஆடியோ வந்து பூஸ்ட் பண்ணியிருப்பேன். எந்த அளவுக்கு பூஸ்ட் பண்ணியிருப்பேன்னு கீழே போட்டிருப்பேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
கேமரா வாங்கின ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3300 வருது. இதில் வர வாட்டர் ப்ரூஃப் கேஸும் அப்புறம் ஆக்சசரிஸ் மட்டுமே நீங்கள் வெளியே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 1000 கிட்ட வரும். இந்த கேமராவோட பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு மிக்ஸ்டு ஃப்ரேம் ரேட்ஸில் வந்து 1 ஹவர் கிட்ட வந்து சார்ஜ் நின்னுது. அப்புறம் வந்து 1080 பிக்சல் 60 ஃப்ரேம்ஸில் வந்து எனக்கு 1 ஹவர் 24 மினிட்ஸ் வந்து சார்ஜ் நின்னுது. அடுத்து கேமரா குவாலிட்டி பார்த்தோன்னா இந்த கேமராலேருந்து வர ஃபுட்டேஜில் இந்த பிரைட் கலர்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த ரெட் கலர்லாம் அந்த மாதிரி கலர்லாம் வந்து கொஞ்சம் ஒரிஜினலுக்கும் அதுக்கு வந்து சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் கலர் வந்து ஒரு மாதிரி கான்ட்ராஸ்ட்லாம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் நல்லா இல்லை. இந்த கேமரா வந்து நீங்கள் யூடியூப் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ சாம்பிள் கொடுத்துருந்தா அதில் வர குவாலிட்டி அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கிடைக்கும். நீங்கள் யூடியூப் யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா ப்ரொஃபஷனல் குவாலிட்டி வந்து இந்த கேமராலேருந்து கிடைக்காது. இந்த கேமராவை வந்து நீங்கள் ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பைக்கோட சைடில் அப்புறம் இந்த வீலோட சைடில் அந்த மாதிரி யூஸுக்கெலாம் வந்து இது நல்லா யூஸாக இருக்கும். ஏன்னா சீப்பான கேமரான்றனால இந்த கேமராலேருந்து வர ஃபுட்டேஜ் நீங்கள் யூடியூப்பில் பார்க்கும்போது ரொம்பவே வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து யூடியூப் வந்து வீடியோ வந்து ரொம்ப கம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இதில் எடுக்கிற வீடியோவை வந்து நீங்கள் யூடியூப்பை தவிர மற்ற இடத்துலலாம் போடணும்னு நினச்சிங்கன்னா இல்லை பர்சனல் யூஸுக்கு மட்டும் வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து நீங்கள் குவாலிட்டி இதை நார்மலாக யூடியூப்பில் காட்டுற குவாலிட்டியை கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். குவாலிட்டி வந்து நார்மலாக நீங்கள் வீடியோ பார்க்கும்போது இந்த கேமராவோட ட்ராபேக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா வந்து எக்கச்சக்கமான பக்ஸ் இருக்குது. அடிக்கடி ஏதாவது ஒரு பக்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் வந்து எதுவுமே வந்து ரொம்ப சீரியஸான பக்ஸ்லாம் கிடையாது. சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் வந்து அந்த பக்ஸ்லாம் வந்து சரியாயிடுது. அப்புறம் இதில் வந்து இன்னொரு பெரிய ட்ராபேக் பார்த்தீங்கன்னா ஆடியோ இன்புட் ஜாக் இல்லை. இதில் வந்து நம்ம எக்ஸ்டர்னல் மைக் வந்து நம்மளால் கனெக்ட் பண்ண முடியாது. நிறைய வெப்சைட்டில் வந்து நம்ம எக்ஸ்டர்னல் யூஎஸ்பி மைக் வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலான்றாங்க. என்கிட்ட வந்து எக்ஸ்டர்னல் யூஎஸ்பி மைக் இல்லை, அதனால் வந்து என்னால் அதை வந்து செக் பண்ண முடியல. அப்புறம் என்னோடய ஃபைனல் தாட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கேமரா ஒர்த்தா இல்லையான்னு என்ன கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோ சாம்பிள் வந்து திருப்பி பாருங்கள். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த கேமரா கொடுக்குற குவாலிட்டி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ப்ராடக்ட் வந்து ஒர்த்து, இல்லைனா வந்து ஒர்த்தில் அது வந்து உங்களை பொறுத்தது. இதான் என்னோடய ரிவ்யூ. அப்புறம் ஒரு 1 இயராக வந்து நான் ஒய்ஐ ஆக்ஷன் கேமரா வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ப்ராடக்ட் வந்து இது வரைக்கும் ரிவ்யூ பண்ணதில்லை. உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். இந்த ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ பண்ணுறேன். கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.